ஓகேங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு சிடிஆர் சென்னை டர்போ ரைடர்ஸ் அண்ட் ஜேகே டயர்ஸோட இந்த கொலாபரேஷன் லான்ச் நடக்குது. ஸோ இந்த வருஷத்துலேருந்து வந்து இந்தியன் நேஷ்னல் கார் ரேசிங் சாம்பியன்ஷிப் வந்து ஒரே ஈவெண்ட்டாக நடக்க போகுது இந்தியாவில். ஸோ ஜேகே டயர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 27-28 இயர்ஸாக வந்துட்டு இந்த சாம்பியன்ஷிப் சீரீஸ் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த சீரீஸில் வந்துட்டு நான் சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப நாளாக ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ அவங்க வந்துட்டு ஒரு பேஷனேட்டான ப்ரொமோட்டர் ஃபார் த ஸ்போர்ட். கிராஸ் ரூட் லெவல்லேருந்து ஆல் தி வே அப் டில் ஃபார்முலா 1 எல்லா கைண்ட் ஆஃப் ரேசிங் டிரைவர்ஸை வந்து சப்போர்ட் பண்ணி மேலே தூக்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க கூட வந்து சிடிஆர் ஜாயின் பண்ணுறது வந்து ஒரு ரொம்ப நல்ல விஷயம். ஸோ சிடிஆர் வந்து இந்தியன் ரேசிங் லீக் அந்த சாம்பியன்ஷிப் ஆரம்பித்து போகும்போது மோட்டர் ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தாங்க. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க ரொம்ப ரொம்ப நிறைய கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ரேசிங் டீம் நடத்துறதுலையும் சரி, ரேசிங் டிரைவர்ஸ் டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுலையும் சரி, ரொம்ப பேஷனேட்டாக ரொம்ப கான்ட்ரிபியூஷனோட வந்துட்டு அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பெரிய ஃபோர்ஸஸும் சேர்ந்து இந்த ஸ்டெப் எடுக்கிறது வந்துட்டு மோட்டர் ஸ்போர்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆரம்பம். ஏற்கனவே நல்லா ப்ராக்ரஸ் ஆகிட்டு இருக்கிற இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இந்த கைண்ட் ஆஃப் கொலாபரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெருமைக்குரிய விஷயமாகவும் இருக்குது. அதே சமயத்தில் வந்துட்டு ரொம்ப ஒரு குவாலிட்டேட்டிவான ஒரு காம்பினேஷனாகவும் இருக்குது. ஸோ இந்த சாம்பியன்ஷிப் எப்படி போகுதுன்னு பார்க்கறதுக்கு நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். என் கூட சேர்ந்தே இருக்கிற மற்ற ரேசிங் டிரைவர்ஸும் வந்துட்டு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க. ஸோ ரொம்ப all of us are very happy for this collaboration, and all of us are very happy to look forward to how this thing is going to unfold. And the only way I think it's going to unfold is going to be in a very successful way. But how big is going to happen is the question. So ரொம்ப excitement-ஓட I'm looking forward to this. So அவர் சொன்னதை கண்டினியூ பண்ணுறேங்க. I speak in both English and Tamil. So JK Tyre பற்றி கொஞ்சம் சொல்கிறேன், along with the racing that we do. JK Tyre வேர்ல்டு ஓவர் 11 ஃபேக்ட்ரிஸ் இருக்குது எங்களுக்கு. 2 மெக்சிகோலையும் 9 ஃபேக்ட்ரி இந்தியாவிலையும் இருக்குது, 5 லொக்கேஷனில். அதில் இருக்கிற 5 லொக்கேஷன்லேயே லார்ஜஸ்ட் ஃபேக்ட்ரி எங்களுது தமிழ்நாட்டில் தான் இருக்குது, சென்னையில் தான் இருக்குது. ஸோ நாங்கள் எல்லா வித டயர்ஸும் பண்ணுறோம், ஸ்டார்டிங் ஃப்ரம் 2 வீலர்லேருந்து டிராக்டர் வரைக்கும், ஆர் ஓடிஆர் டம்பர் ட்ரக்ஸுக்கும் சேர்த்து பண்ணுறோம். அண்ட் ரேசிங் டயர்ஸ் கூட certain category of கார்ஸுக்கு we make tires and give. So that is the level of technical expertise that we have. And we're looking forward to this partnership. And sir sonare big agma irukumante. So JK Tyre doesn't do anything small, it's always big. And with CTR on board, we should be bigger, as they say, bigger, better, bolder. So we are targeting September. I think Mr. Sanjeev, you want to add? September. First round September கோயம்புத்தூர் நடக்குதுங்க. செகண்ட் ரவுண்டு கோயம்புத்தூர்லிங்க, அக்டோபர் நடக்குதுங்க. தேர்ட் ரவுண்ட் மோஸ்ட்லி பெங்களூர் பிரெயின் புது சர்க்கியூட்ல வருதுங்க. ஃபோர்த் ரவுண்ட் வில் பி இன் சென்னை. தட் வில் பி த ஃபைனல் ரவுண்ட் வில் பி இன் சென்னைங்க. So countryலேருந்து கலந்துக்கிறாங்க is a little early to saying, and first nominations வரணும். Our focus is on Indian talent. We have very good talent base in India, but opportunity கிடைக்கணும் அவங்களுக்கு. Formula 4 or even close to Formula 4 Wolf cars இருக்கு, சில பேர் பண்ணுறாங்க தமிழ்நாட்டிலேயே. So our importance is to groom internal talent and take them international. But not that foreign drivers வரமாட்டாங்கன்னு நான் சொல்ல, but it's too early to say that right now. என்னங்க? Formal process இருக்கு. Yeah, we already from today onwards, once this official listing is over, we will ask for registration of the drivers to come in.
இல்லைங்க, அவரோட லீகே வேறீங்க. Okay, so this is for initially வந்து இதுல ஃபுல்லா கிராஜுவேட் ஆனா then you can go to that league. சேஃப்டிக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம் and then எல்லாமே எல்லாரும் அஃபோர்ட் பண்ற அளவுக்கு இருக்குதா? ஏன்னா இன்னைக்கு வந்து மற்ற ஸ்போர்ட்ஸ் மாதிரி இந்தியாவில் வந்து அந்த மோட்டர் ஸ்போர்ட்ஸ் பார்க்கறதுல மோர் அண்ட் மோர் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கு. அதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ். நல்ல கொஸ்டின். நீங்க வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிறுத்தி வச்சிருக்கோம், சிங்கிள் மேக் சீரியஸ்ன்னு சொல்லிங்க. டிரைவர் வந்து ஹெல்மெட் அண்ட் ரேசிங் சூட், கிளவுஸ் கொண்டு வந்தா, ஷூஸ் கொண்டு வந்தா he can driveங்க. மற்றது எல்லாமே the car is ready to race. Seats is FIA approved. Okay, seat belts, 6-point seat belt. So everything வந்து நீங்க ரேஸ் ட்ராக் போறதுக்கு முன்னாடியே செக் பண்ணுவாங்க. சீட் பெல்ட் ஃபுல்லா டைட் பண்ணி போட்டிருக்கீங்களா, ஹெல்மெட் ஸ்ட்ராப் போட்டிருக்கீங்களா, அதே மாதிரி ஹெல்மெட்டுக்குள்ள பக்தாவா அது போட்டிருக்காங்களா, எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஸோ சேஃப்டி இஸ் பேரமவுண்ட். ஸோ என்ன ஆனாலும் 4 தடவை உருண்டாலும் that car will be safe. The driver will be strapped to the seat. அதுலேருந்து வெளியே வரக்கு வாய்ப்பே இல்லைங்க. Either somebody has to go and turn the car around or anything happens. So safety is important. So we don't compromise on anything. Safety is paramount for the driver. Let's talk about money, sir. Okay, India is probably the cheapest form of racing. If you see Mr. B. Vijay Kumar is honored. அவர் பண்ற கார் வந்து இன்னைக்கு world over is the cheapest form of entering into racing. Okay, world over they can't. See, Sirish, he was early in US, now he's in India. So you can tell about the single seaters. So the best part about motorsport is it pushes limits, boundaries of everything. So one of the things that is a challenge for us in India is to try and keep the entry barrier as low as possible, which is why we have like the Formula LGB, which Mr. B. Vijay Kumar has one of the many cars that he has built. So that entry level, I mean, the entry barrier to that is very low when you compare global motorsport. But it is still a barrier. But to overcome that barrier, the whole idea of doing this partnership with CTR and JK and together with the FMSCI, the idea is to bring in more visibility to the sport. The minute more visibility comes out to the sport, then it attracts more money into the sport in terms of as a marketing tool. So then, you know, everything coming together, then this barrier, even though it is a little bit higher than what we would want it to be, is something that you can overcome quite easily. So it is not one simple answer that, okay, yes, this is the barrier only, it is easy to finish. It is a process that this is a brand new beginning. I have very big expectations with how things will go. And I think with the prospects of what the success of this joint partnership between JK and CTR, I think you will see that, you know, that barrier will become much easier for people to come in. Akbar, sir, நிறைய சினிமா செலிபிரிட்டிஸ் ஒரு இந்தியன் கார் ரேசிங் அப்படின்னா ஒரு எக்கனாமிக் ஃபிகர் வந்து நீங்க பண்ணணும்னா யாரு நம்ம நான் இப்போ பேசினா கேட்குமா? ஓகே நிறைய நிறைய சினிமா செலிபிரிட்டிஸ் ஒரு ஆக்டர் ஒரு இந்தியன் கார் ரேசிங் அப்படின்னா நீங்க என்ன ஒரு எக்கனாமிக் ஃபிகர் வந்து யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? எனக்கு 2 பேர் தான் தெரியும். லைவ் அப்படியா? எனக்கு யார் பிடிக்கும்னு கேட்டீங்களா? இந்தியன் கார் ரேசிங் நிறைய ஸோ இந்தியன் கார் ரேசிங் அப்படிங்கிறது என்ன பண்ணலாம்? நம்ம இதில் ஒரு ஆங்கரா யூஸ் பண்ணலாம். யாரும் ஆங்கராவா ரேசிங்லையா? எஸ் ரேசிங்க்கு ஆங்கராவா? அவரே வரலாம் சார். இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். ஓகே. ஒரு சினிமா செலிபிரிட்டிஸும் வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இந்தியன் கார் ரேசிங் அப்படின்னு ஒரு தாட்ல ஒரு ஃபிகர் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னா யாரா இருக்கும் மைண்ட்ல யார் வராங்க? எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வண்டி ஓட்டுறவங்களாம் இருக்காங்க. எனக்கு வந்து ரேசிங்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நரேன் சார் தெரியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏகே சார், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
என் பொண்ணு நல்லா வண்டி ஓட்டுவா, என்னோட டீசெண்டா ஓட்டுவா. ஸோ அதனால அவங்க தான் எனக்கு ஞாபகம். அண்ட் இந்த ஒரு சிடிஆர் அண்ட் ஜேகே டயர்ஸ் வழங்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான விஷயத்துல வந்து நான் அசோசியேட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படின்னா நான் வந்து என்னோட கெரியர் வந்து நான் கோயம்புத்தூர்ல தான் ஆரம்பிச்சேன். அந்த கரி மோட்டார்ஸ் இருக்கக்கூடிய பக்கத்து ஏரியா தான் வந்து போத்தனூர், அங்கதான் வந்து நான் ஸ்டே பண்றேன். ஸோ அதனால அங்க எப்பப்பெல்லாம் ரேஸ் நடக்குதோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வண்டி எடுத்துட்டு போயிடுவோம். வண்டி எடுத்துட்டு போயிட்டு அது என்ன வெயிலா இருந்தாலும் சரி மழையா இருந்தாலும் சரி நின்று அதை வந்து அந்த வண்டி போறதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கும் ஏதாவது ஒரு ரேஸ் நடக்குது அப்படின்னா வந்து டிவியில் போட்டு பார்ப்பாங்க. நைட் நடந்தாலும் சரி எந்த டைம்ல இருந்தாலும் சரி அது ஃபுல்லாக அது மாதிரி வண்டி போயிட்டே இருக்கும். அது லேப்டாப்பாக ஓட்டிகிட்டே இருப்பாங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்ட் உட்காந்து பார்க்கறது. இதுல ஒன்றும் சந்தோஷமான விஷயம் ரேசிங் எனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா எனக்கு ஸ்பீடா வந்து யாராவது வண்டி நல்லபடியா சேஃப்டியா ஓட்டி போனாங்கன்னா அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி என்னோட பையன் பேரும் வந்து பார்த்தீங்கன்னா லொரன்சோன்றது அவரும் ஒரு பெரிய ரேசர் தான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துல வந்து எல்லாமே வந்து ஒரு அசோசியேட்டடா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க இந்த விஷயத்துல வந்து நான் அசோசியேட். சார் போட்ஸ் இனாகிரேஷன் வந்து as a press நீங்க தான் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் சொல்லணும். பிகாஸ் இவ்வளவு நாள் மோட்டார் ஸ்போர்ட் வாஸ் ரொம்ப கன்ஃபைண்டா இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வி ஹேவிங் so much of press. So it is up to the press to make everybody feel that coming for an event like this is very important. Minister சொன்ன மாதிரி we never knew that he is so interested in motorsport. So it is an eye-opener for us. So we are definitely very glad to have it. Final round, we would like to have the Chief Minister as the chief guest for the last round. If the press does it, all the more better for us. We request you to do it. இங்க மேடையில் இருக்கிறவங்களுக்கு, இங்க வந்திருக்க எல்லாருக்கும், ஊடக நண்பர்கள், என்னுடைய இனிய மாலை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். I'm so honored and so privileged to be here for this in the event which is done by CTR and JK Tyres ரெண்டு பேரும் சேர்ந்து கொலாபரேட் பண்ணி பண்றதுல இந்த லோகோ revealing and in the championship circuit உடைய லான்ச் பார்ட்டிசிபேட் பண்றதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். I hear very huge names, legendary names. நான் ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கும்போது கேள்விப்பட்ட மோட்டரிங் ஃபேமிலிஸ்ல இருந்து லெஜெண்ட்ஸ், அவங்களுடைய சன்ஸ், அவங்களோட ஃபேமிலி எல்லாம் பார்க்கும்போது I'm very happy because என்ன அப்படின்னா எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு கோயம்புத்தூர்ல. ஸோ இந்த ஸ்போர்ட் மோட்டரிங் இன்ட்ரெஸ்ட் உள்ள ஃபேமிலிஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும் கோயம்புத்தூர் தான் ஹப் ஃபார் மோட்டர் ரேசிங் எல்லாமே. ஸோ இன்ஃபேக்ட் நரேன் கார்த்திகேயன் இஸ் மேரிட் டு மை சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் சிஸ்டர் தான். ஸோ அவர் இன்ஃபேக்ட் மலேசியாவில் F1 பார்ட்டிசிபேட் பண்ணும்போது we were all there to witness it. இன்ஃபேக்ட் இந்த ஃபர்ஸ்ட் சென்னையில் கோ கார்டிங்லாம் பண்ணும்போது நான், நம்மளோட ஹானரபிள் சிஎம், மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போய் அடிக்கடி போவோம். எவ்ரி வீக் வி யூஸ் டு கோ கார்டிங் தேர். அது மட்டும் இல்லாமல் துபாயில் போயிட்டு அந்த சர்க்கியூட்ல அந்த ஒரு F1 சர்க்கியூட்ல நாங்கள் போய் அந்த ஆடி கார்ஸ், அந்த ரேஸ் கார்ஸ்லாம் ஓட்டியிருக்கோம். ஸோ தட்ஸ் ஹவு வி லைக் motorsporting and we fancy cars, நல்ல stylish cars. So அதனால எனக்கு மேபி அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கனால it's like eventually I came to this function. I'm so honored and இங்க அவார்ட் வாங்கினவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய விஷஸ். I'm so happy to be a part of this function. Not only நம்ம சர்க்கியூட் ரேசிங் மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாது, பட் அந்த சேஃப்டியோடைய அவேர்னஸுக்காகவும் தான் இந்த ப்ரோக்ராம் அவங்க பண்ணியிருக்காங்க. ரேஸ் ஃபார் இந்தியன் ரோட் சேஃப்டி கேம்பெயின். ரோட் ஆக்சிடென்ட்ஸ் கிட்டத்தட்ட 71,000 per year நடக்குது. அதில் ஆல்மோஸ்ட் 18,000 and odd lives we are losing every year. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆவரேஜ் பார்த்தோன்னா ஒரு 50 உயிர்கள் போகுது. ஸோ
இதை ஒரு மோட்டரிங் ஒரு ஸ்போர்ட்டா மட்டும் பார்க்காம இதுல ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற சிடிஆருக்கும் ஜேகே குழுமமுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ லெட்ஸ் ரைட் அண்ட் டிரைவ் சேஃப்லி, வேர் ஹெல்மெட். அது மட்டும் இல்லை, ப்ளீஸ் அவாய்ட் ரோட் ரேஜஸ். அது வேணாம். எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுமையா போயிடலாம். டோன்ட் லெட்ஸ் நாட் வயலேட் traffic rules. So let's all be safe. Thanks a lot.